வணக்கம். விஎஸ் ஜோதிடம். இந்த ஜோதிடத்தில் ரிஷம்பராசி நண்பர்களுக்கு, ரிஷம்பராசி நேயர்களுக்கு இணை பிரியாத உறவுகள் அல்லது நட்புகள் எந்த ராசிக்காரன்றதை பார்க்கலாம். முதல்ல ரிஷம்பராசிக்காரோட குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டாக்கா மனசுக்கு ஒரு நிம்மதியாக இருக்கும். மனமறிஞ்சு மாலையிடு, குணமறிஞ்சு குடும்பம் நடத்து அப்படின்றதெல்லாம் சில விஷயங்கள் இருக்குது. ஒருத்தருடைய மனசுக்குள்ளே என்ன இருக்குது, அவங்க என்ன ஓட்டங்கள் அவர்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சு வாழுறது ஒரு சில ராசி. அவங்க மனசு புரியாமலே, அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறது என்னன்னு தெரியாமலே ஒரு எப்படின்னு சொல்கிறதுன்னு கேட்டிங்கனாக்கா புரிதல் இல்லாமல் வாழறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். புரிஞ்சு வாழறவங்களை எவ்வளவு தான் பணம் சம்பாதிச்சாலும், எவ்வளவு தான் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சாலும், எவ்வளவு தான் நம்ம நிம்மதியாக இருந்தாலும், இந்த புரிதல் இல்லாமல் வாழற ஒரு வாழ்க்கை நிம்மதியும் இருக்காது, சந்தோஷமும் இருக்காது. வெற்றி எவ்வளவு தான் நம்ம அடைஞ்சாலும் அதில் முழு திருப்தி இருக்காது. சரி, நம்ம ரிஷம்ப ராசிக்காரர்களுடைய குணம் என்னன்னு பார்க்கலாம். ரிஷம்ப ராசிக்காரர்களுக்கு நீட்டாக ட்ரெஸ் பண்ணுறது பிடிக்கும், நல்ல நல்ல உணவுகளை சாப்பிட்றது பிடிக்கும், சுத்தமாக இருக்கிறது பிடிக்கும். அதே மாதிரி கேட்டிங்கனாக்கா அன்பாக பேசுகிறவங்கள பிடிக்கும், அன்பாக அரவணைப்பு செய்கிறவங்கள பிடிக்கும். ஒரு கஷ்டமோ ஒரு கவலையோ இல்லை ஒரு துன்பமோ இல்லை ஏதோ ஒன்று இருந்தால், ஏன் இப்படி இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சொல்லு, அதை நான் தீர்த்து வைக்கிறேன், நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற, அந்த வார்த்தை சொல்கிறவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா அன்புக்கு கட்டுப்பட்டவங்க, பாசத்துக்காக ஏங்குறவங்க, நல்லவங்களை தேடுறவங்க, நன்மைகளே செய்யலைனாலும் பரவாயில்ல, நமக்கு துரோகம் செய்யாமல் இருந்தாவே போதும்னு நினைக்கிற ரிஷம்ப ராசிக்காரர்களுக்கு ஏமாற்றத்துங்களை சந்திக்கவோ, ஏமாற்றங்களை அவங்களுக்கு கொடுக்குறவோ அவங்களால தாங்க முடியாது. அதே மாதிரி பொய் சொன்னால் அவங்களுக்கு பிடிக்காது, புறம் பேசினால் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்கள பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஒரு வார்த்தையும் பின்னாடி ஒரு வார்த்தை பேசுகிறவங்களவே சுத்தமாகவே பிடிக்காது. அவங்களுக்கு தேவை உண்மையான அன்பு, உண்மையான பாசம், உண்மையான நேசம், அன்பின் உச்சம்னு சொல்லலாம். இவங்களுக்கு ஏமாற்றத்தை தாங்கக்கூடிய சக்தி இல்லாததுனால இவங்களை நேசிக்கிறவங்களவே எந்நாளுமே, இவங்களுக்கு விருப்பப்பட்டு நடக்கிறவங்களுக்கு எந்நாளுமே இவங்களுடைய சுகதுக்கங்களுக்கு கூட இருக்கிறவங்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்து காப்பாற்றணும்னு சொல்லி மனசுக்குள்ளே ஒரு உறுதிமொழி எடுத்துகிட்டு இருப்பாங்க எப்பவுமே. இப்படிப்பட்ட குணம் வாய்ந்தவங்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறாரு. அப்படியேப்பட்டவங்களுக்கு எந்த ராசிக்காரர்கள் இவர்களுக்கு நல்ல துணையோ நல்ல நட்போ நல்ல உறவாக இருப்பாங்கன்னு பார்க்கலாம். ரிஷம்ப ராசிக்கு 5க்கு உடையவன் என்று சொல்லக்கூடிய கன்னி ராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்கள் சுக்கிர பகவானுக்கு நட்பு. ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், அந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அதே கன்னிராசியில் இருக்கிற புத பகவான் கிரகங்களுடைய சூழ்ச்சி, அதாவது கேட்டிங்கனாக்கா 7 சனியாகவோ, அஷ்டமத்து சனியாகவோ, அர்த்தாஷ்டம சனியாகவோ, கண்டக சனியாகவோ வரும்போது சில மாறுதல்கள் ஏற்பட்டாலும், இல்லை நீச பகையினுடைய திசாபுத்திகள் வரும்போது சில குறைகள் ஏற்பட்டாலும் திரும்பவும் இவங்க ஒன்று சேர்ந்து வாழ்க்கையில் ஒற்றுமையாக இருப்பாங்க. அது நட்பாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நல்ல உறவுகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே கேட்டிங்கனாக்கா அவங்க நல்ல ஒரு நட்பாக நல்ல ஒரு பாசமாக இருப்பாங்கன்றதை நம்ம உறுதியாக சொல்லலாம். இது எந்த விதமான ராசியாவோ இல்லைன்னு கேட்டிங்கன்னா கிரகங்களுடைய பலனாவோ இல்லை ஜாதக பலனாவோ பார்க்காம இந்த ராசிக்காரர்களுக்கு இவர்கள் எப்போவுமே ஒரு நல்ல ஒரு நட்பாக இருப்பாங்கன்றதுக்காக சொல்கிற விஷயம் இது. கன்னி ராசிக்காரர், ரிஷம்ப ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் மிகவும் துணையாகவும் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப நட்பாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையில் சிறிது பிரச்சனை வந்தாலும் திரும்ப அவங்க ஒற்றுமையாக சேர்ந்து இருப்பாங்கன்றது உண்மை. இரண்டாவதாக வர்றது பார்த்திங்கன்னா விருச்சக ராசி. விருச்சக ராசியில் பிறந்தவங்க இவங்களுக்கு மிக மிக ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. தன்னுடைய சுகதுக்கங்களில் உண்மையாக மனம் விட்டு பேசுகிற அளவுக்கு இவங்களுக்கு உதவி செய்வாங்க. அது எப்படிங்க, செவ்வாயும் சுக்கிரனும் ஒரு நல்ல ஒரு நட்பு, நட்பில் இருக்கிறதுனால அவங்க நல்லா சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.
இன்னொரு ராசி மகர ராசி. மகர ராசிக்காரங்க ஏற்கனவே வந்து வெள்ளந்தி மனசுன்னு சொன்னாக்கா மனசில் உள்ளதை பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து எந்த விதமான பிரச்சனையாக வந்தாலும் அவங்க அதையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மன உறுதி படைத்தவங்க மகர ராசிக்காரங்க. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா கடைசியாக நமக்கு வர்றது கும்பராசிக்காரங்க. கும்பராசிக்காரங்க எப்படி இவங்களுக்கு வந்துனாக்கா சனிக்கும் சுக்கிரனுக்கும் உள்ள ஒரு நட்பு. சனி பகவான் சுக்கிரன் வீட்டில் வந்து உச்சம் பெறுவார். சுக்கிரன் வந்து சனி பகவான் வீட்டில் வந்து நட்பாக இருப்பார். இது நல்ல ஒரு நட்பாவோ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா காதலராகவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா திருமண வாழ்க்கைக்கு உண்டான ஒரு நல்ல துணையாவோ அப்படி இல்லைன்னு கேட்டிங்கனாக்கா நல்ல உறவாகவோ இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல உறவாக இது இருக்கும். அடுத்ததாக இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு வந்து மீன ராசிக்காரர்கள். அது எப்படிங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு மீன ராசிக்காரரும் ரிஷப ராசிக்காரர்கள் வந்து அதாவது கேட்டிங்கனாக்கா ரிஷப ராசிக்காரர்கள் ஒருத்தர் வந்து மீன ராசியில் வந்து குரு பகவான் வந்து உச்சம் பெறுவார். குரு பகவான் வந்து ஆட்சி அமைப்பார். அதே மாதிரி கேட்டிங்கன்னா சுக்கிர பகவான் வந்து உச்சம் பெறுவார். இப்போ வந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் ஒன்றா சேர்ந்து இருக்கிற அந்த ராசிக்காரர்கள் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு மிக மிக வந்து நல்ல துணையாகவும் நல்ல ஒரு நட்பாகவும் இவங்களுக்கு வந்து வாழ்நாளில் வந்து எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அதில் ஈடு கொடுத்து வந்து காப்பாற்றுற அளவுக்கு ஒரு நல்ல ஒரு உறவாகவும் ஒரு நல்ல விஷயமாகவும் இருக்கும். இது திருமண பந்தத்துக்கும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு நல்ல நட்பு நல்ல உறவு நல்ல பாசமாக இருக்கக்கூடியவங்க வந்து இவங்களோட சேர்ந்து இருக்கும்போது நல்லபடியாக இருப்பாங்க. சிம்ம ராசிக்கார் வரமாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ரிஷப ராசியில் வந்து சிம்ம ராசிக்கு உண்டான அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து பகையாவார். சுக்கிரனுடைய இன்னொரு வீடான துலா வீட்டில் இருக்கும்போது அதே சூரிய பகவான் வந்து நீசமடைவார். அதனால் இது முழுமையான பலனை கொடுக்காது சிம்ம ராசிக்காரர்கள். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்தந்த ராசிக்காரர்கள் வந்து மிகவும் துணையாகவும் அடுத்ததாக கடகராசி மிகவும் துணையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இதில் உச்சம் பெறக்கூடிய இந்த ரிஷப ராசியில் உச்சம் பெறக்கூடிய சந்திர பகவான் அவருடைய சொந்த வீடான கடகராசியில் ஆட்சியும் அமைப்பார். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் 3ஆம் இடம் வந்து மறைவு ஸ்தானமாச்சு அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னாக்கா மறைவு ஸ்தானம் தான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் ஆட்சி உச்சிக்கு மறைவு ஸ்தானம் கிடையாது. இருந்தாலும் 3ஆம் இடத்தை வந்து நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. கடகராசிக்காரங்களும் இவங்களுக்கு வந்து மிகவும் துணையாக இருப்பாங்க. நல்ல நட்பாகவும் இருப்பாங்க. நல்ல உறவாக இருப்பாங்க. நம்ம உறவுகளில் வந்து சில விரிசல்கள் ஏற்படுறதுக்கு 8ஆம் இடம் 6ஆம் இடம் 12ஆம் இடமாக வரக்கூடிய அந்த ராசிக்காரர்களை வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல நட்பாவோ நல்ல துணையை எடுத்தோம்னாக்கா குடும்பத்தில் நிம்மதி இருக்காது. ஏதாச்சும் சின்ன பிரச்சனை வரும் இல்லையா, அந்த பிரச்சனையிலேருந்து வராமல் காத்துக்கிறதுக்காக இது உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.